ஃபிளாஷ் லைட் உந்திரா இது ஃபிளாஷ் லைட் ஓகேவா ஓகேவா என்னது ஓகே இல்ல ஓகேவா வெய் இங்கே விழுதுடா என்னடா அது என்ன இங்க போய் இங்கே விழுது டேய் இன்னொன்னு இது மேல வச்சிடலாமா பைப்பு வச்சிடுவோம் எங்க போறதுக்கு அந்த சைடு அந்த சைடு அடிப்பா ஏன்டா வெடியும்டா இது போயிட்டு இது பாரு போறது எங்க வீட்டுக்குள்ள போச்சுனா வெடியும்டா எந்த வீட்டுக்குள்ள போகுன்ற இப்படி வெச்சேன்னு வச்சுக்கோயா நீ இப்படி தானே சொல்றா போய் இப்படி இறங்கிச்சா என்ன பண்ணுவ அப்படின்றியா இறங்கி இது வெடினா கூட பரவாயில்ல வெடிஞ்சிரும் சரி வை இது செம்மையா இருக்குடா ராக்கெட்டனா அட பாவி என்னடா அது அவன் கடக்குறான் அவன் மேல போய் விழுதுடா இது கோணலாவே வச்சிருக்கலாம் ஒன்னே ஒன்று தானே இருக்கு இது உள்ள போண்டா உள்ள போகுமா அப்புறம் உள்ள போனா என்ன தெரியுமா பண்ணும் கையில தான் முடிச்சுக்கணும் என்ன தெரியுமா பண்ணும் டேய் சூப்பர்டா அந்த செங்கல் எடுத்துடா சொல்றேன் இங்க வா அந்த பைப் ஒரு செங்கல் எடுத்துடா கொஞ்சம் வா ஏய் வாடா ரெண்டு டேய் சொன்னா கேளுடா வாடா இங்கே நிக்குடா நிக்காதடா வாடா என்னடா அது ஒரே ஒரு செங்கல் எடுத்துட்டு வாங்க நான் எடுத்துட்டு வரேன் நீ ஒன்று எடுத்துட்டு வா அங்கே நிக்குடா டேய் நிக்காதடா இது பேர் தான் இங்க பாரு தொலைநோக்கு சிந்தனைன்றது ராக்கெட்டை பாத்ரூம்ல வச்சு விடுறதே தப்பு நான் இப்போ பைப்புல வைக்கிறோம் இப்போ பைப்பை கோணலா வைக்கிறோம் புரியுதா இது பேர் தான் தொலைநோக்கு சிந்தனை இதெல்லாம் நம்மள மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஜினியருக்கு தான் தெரியும் இரு இப்படி வச்சா என்னடா பண்றது சைஸ் கரெக்டா உள்ள போறடா டேய் அரேந்து உள்ள போலன்னா பேரு இப்படி போய் வெஞ்சிரும் எங்கயாவது இத புடி நீ என்னடு வீடியோ புடி அது எங்க ஓரமா வை என்னடா நீ எப்படி ஒழுங்கா எடு நீ வீடியோ நேரு என்னம்மா இன்னும் இப்பதான் விஞ்ஞானின்றது என்னடா அது மண்ணா இருக்கு கரெக்டா அப்படியே எப்படியே ஒரே ஒரு ராக்கெட் இருக்கு அது ஏதாவது பண்ணி ஆகணும்னு பண்ற நீ எங்க போய் என்னது இல்ல ஒண்ணுல எடுறா எடுக்கறியா எடுத்துட்டு தான் இருக்கேன் ஏய் ஊதத்தி இருக்குடா அங்க பாத்துறோம் ஆனா பக்காவா செட் பண்ணு உள்ள போற மாதிரி அப்படி உள்ள விட்டுறா அப்படி விட்டுறா அப்படி விட்டு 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 திரி மட்டும் இருக்கட்டும் இந்த திரி மட்டும் இருக்கட்டும் உள்ளே விட்டுறலாம் உள்ள விட்டுரு திரி மட்டும் தெரியுதா தெரியுது இது நிக்க மாட்டேங்குது நிக்க வை அவ்வளவுதான்டா இருடா திரி தெரியுதா ரெடி அதான் என்ன இருந்தாலும் எனக்கு தெரியாது பாஸ் எங்க எனக்கு அது உள்ள போய் இங்க மேல ஓபன் இல்ல லாக்கரா திருப்பி கீழே வெடி வெள்ளாது உள்ளே வெடிச்சிடும் அது போய் நீ மேல இது நினைச்சியா ஒண்ணு கேட்காதடா வேடா நான் சொல்றேன்ல டேய் அடச்சை இதுக்கு எங்கடா வெளில ஓட்டறடா தலை வெளிய போயிச்சு இல்லடா இங்க பாரு தலை பாரு இது போன வெடிடா அது மேல போயிச்சு பாரு மேல போய் வெஞ்சிச்சு பாரு மேல போகாதடா அது ஓட்டடா அங்க சி ஓட்ட இல்லடா இதுதான் என் சிந்தனை இப்படி இதை பாரு ஏதோ ஒண்ணு பண்ணி போகுது போடுற சமயா செம்மையா இருக்கா இது பேர் தான் தொலைநோக்கு சிந்தனை டபுள் ஷாட் இப்படி வச்சிட்டு ஏய் டபுள் ஷாட் வேணாம்பா யப்பா வச்சிடுறேன் அங்க போய் என்கிட்ட வா நம்ம ஒண்ணு இப்ப இருக்குல்ல எலக்ட்ரிக்ஸ் பல்கா வைப்போம் ஆமா அது அதோட மேட்ச் பாக்ஸ் பல்கா வச்சிடலாம்